Hi friends, welcome to Rakshita Impon collections. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து Impon bangles-உம் Kajalakshmi டாலர் மட்டுமே ஸ்பெஷலா இந்த வீடியோல பார்க்கலாம். சோ அதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து இந்த மாதிரியான பேட்டர்ன் தான். இது வந்து பேக் சைடு வந்து உங்களுக்கு ஓபன் டைப்பா இருக்கும். இந்த மாதிரி இதுல கலரா இருக்கும். இது வந்து full white இருக்கு. அதே மாதிரி full ruby இருக்கும், மல்டி கலர் இருக்கும், அதே மாதிரி ruby white இருக்கும். அந்த மாதிரி கலர் காம்பினேஷன் இருக்கும். சோ மொத்தம் 4 கலர் இருக்கு இதுல. இந்த பேங்களோட பிரைஸ் 2 பேங்கிள். தட் மீன்ஸ் ஒரு பேரோட பிரைஸ் வந்து 499 ஃப்ரீ ஷிப்பிங். ஓகேவா? ஃப்ரீ ஷிப்பிங் வந்து தமிழ்நாடு மட்டும் தான். அதர் ஸ்டேட்னா 50 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ இது வந்து ஃபுல் ரூபி கலர். ஸோ இதே மாதிரி இதில் இன்னும் 2-3 கலர் இருக்குது. நீங்கள் வந்து ரூபி நெக்லஸ்லாம் நம்ம போட்டிருப்போம், அது கூட இந்த மாதிரி மேட்ச் பண்ணிக்கலாம். நிறைய வந்து ஃப்ளெக்சிபிள் நெக்லஸ் நான் போட்டிருந்தேன், அது கூட நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரியான பேங்கிள்ஸ் தான் இது எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா ரூபி அண்ட் ஒயிட். ஸோ மல்டி கலர் நெக்லஸ் நம்ம போட்டிருப்போம், அது கூட நீங்கள் வந்து மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம் சார். ரூபி அண்ட் க்ரீன் இது. ஸோ மல்டி கலரில் அந்த ஒயிட் வரும், பட் இதில் ஒயிட் வரல. ஸோ இந்த மாதிரியாக மல்டி கலர் தான் நம்மளுக்கு ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ ரூபி அண்ட் ஒயிட் கலர் நெக்லஸ் உள்ள ரூபி அண்ட் க்ரீன் உள்ள நெக்லஸ்க்கு இதை நம்ம மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் கலர் வந்து ரூபி அண்ட் ஒயிட். ஸோ இந்த 4 கலர் தான். இதில் மல்டி கலர் மட்டும் வரல. மல்டி கலர் எப்படி வந்திருக்கு அப்படின்னா இந்த மாதிரி வந்திருக்கு. ரூபி ஒயிட் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து ரூபி க்ரீன் ஒன்று. ஸோ அந்த மாதிரி கலந்து வந்திருக்கு மல்டி கலர். இதில் வந்து நம்மள்ட்ட அவைலபிள் சைஸ் வந்து 2.4 2.8 மட்டும் தான். 2.6 மட்டும் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் 6 வந்தால் ஸ்டாக் வந்தால் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். மொத்தம் வந்து 4 கலர்ஸ் இருக்குது. அந்த 4 கலருமே இதில் காட்டியிருக்கேன் பாருங்கள். 2.4 அண்ட் தென் 2.8 மட்டும்தான் இதில் அவைலபிள் இருக்குது. ஸோ 2.6 வந்து ஸ்டாக் வரல, வந்தோன்னு நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதிலேயே வந்து இன்னொரு பேட்டர்ன் நடுவில் வந்து ஒரு ஃப்ளவர் மாதிரி வந்திருக்கும். ஸோ அந்த பேட்டர்ன் வந்திருக்கு. அது இதை விட ஒரு 50 ரூபா எக்ஸ்ட்ரா இருக்கும், அவ்வளோதான். ஸோ அதில் இருக்க கலர்ஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம அதில் பார்க்க போகிறது வந்து ஃபுல் ரூபி கலர். இது பார்த்திங்கன்னா சேம் முன்னாடி பார்த்த பேங்கிள் மாடல் தான். சென்டரில் வந்து ஒரு இடத்துல ஃப்ளவர் ஷேப் இருக்கும். மொத்தம் 3 இடத்துல இருக்கும். ஒரு பேங்கிள் வந்து 3 இடத்துல அந்த ஃப்ளவர் ஷேப் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 550 ஃப்ரீ ஷிப்பிங். அந்த பேங்கிள் வந்து 499 ஃப்ரீ ஷிப்பிங். இதோட ப்ரைஸ் வந்து 550 ஃப்ரீ ஷிப்பிங். இதில் வந்து எல்லாமே வந்து சைஸ் அவைலபிள் இருக்குது. 2.4 6 8 மொத்தம் 3 சைஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அதில் வந்து ஃபுல் க்ரீன் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இதுலேயே அதே மாதிரி தான். அந்த ஃப்ளவர் ஷேப் வந்து ஒரு 3 இடத்துல வந்திருக்கும். ப்ரைஸ் வந்து அதை விட இது 50 ரூபா எக்ஸ்ட்ரா ஆகும். ஸோ அந்த மாதிரி தான். இதில் மொத்தம் 3 கலர்ஸ் இருக்குது. பியூர் ஒயிட்டு 4 கலர் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பியூர் ஒயிட்டு, அப்புறம் ஒயிட்லேயே ரூபி வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரியான பேங்கிள்ஸ் இது தான். அந்த ஒயிட்டில் ரூபி வந்திருக்கு பாருங்கள். ஒயிட் கலர் பேங்கிள்ஸ் தான். அந்த 3 ஃப்ளவர் மட்டும் உங்களுக்கு ரூபி கலரில் வந்துட்டு நடுவில் ஒயிட் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம். இதிலே வந்து ஃபுல் ஒயிட்டும் இருக்குது. எல்லா சைஸுமே இதில் அவைலபிள் இருக்குது. 2.4லேருந்து 8 வரைக்கும் அவைலபிள் இருக்குது. ஸோ ஒரு சில பேர் 6 வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இந்த தடவை நம்மக்கிட்ட நிறைய பேங்கிள் சைஸ் வந்து அவைலபிள் வந்திருக்கு. ஸ்டாக்கும் நிறைய வந்திருக்கு. வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் கேட்டிங்க இந்த கலெக்ஷன். ஸோ நான் ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ் தான் கொடுக்குறேன். ஃப்ரீ ஷிப்பிங் வந்து தமிழ்நாடு மட்டும்தான். அதர் ஸ்டேட்னா இன்னும் ஒரு 50 ரூபா எக்ஸ்ட்ரா வரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃபுல் ஒயிட்டில் பேக் சைடு க்ளோஸ்டு டைப் பேங்கிள். இதில் வந்து எல்லா சைஸுமே இருக்குது. 2.4 6 8. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 680 ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஓகேவா? தமிழ்நாடு மட்டும்தான். அதர் ஸ்டேட்னா 50 ரூபா எக்ஸ்ட்ரா வரும். இது வந்து உங்களுக்கு அந்த லீஃப் மாதிரி டிசைனில் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து டெய்லி வியர் ஐம்போன் பேங்கிள்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்போன் டெய்லி வியர் போட்டுக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது வந்து கெட்டி ஐம்போன் கோல்டு பிளேட்டட் ஐட்டம். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பியூர் ஐம்போன் டெய்லி நம்ம வாட்டரில் போட்டு யூஸ் பண்ணலாம். முன்னாடி நம்ம பார்த்த கல் வளையல் வந்து வாட்டரில் போட முடியாது. இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா குளிக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம், பாத்திரம் விளக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எல்லா டைமும் நம்ம போட்டுக்கிற பேங்கிள்ஸ் இது. இதில் அவைலபிள் சைஸ் பார்த்தீங்கன்னா 2.2 இருக்குது, 2.4 இருக்குது, 2.10 இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 200 ப்ளஸ் ஷிப்பிங். இதுக்கு ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா தான் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து கஜலக்ஷ்மி அம்மா டாலர் செயின் பார்க்கலாம். ஸோ இதில் ஃபுல்லாகவே நம்ம வந்து கஜலக்ஷ்மி டாலர் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் கஜலக்ஷ்மி அம்மன் டாலர் காட்டுங்கன்னு சொல்லுங்கள். ஸோ ஸ்பெஷலாக இந்த வீடியோவில் வந்து கஜலக்ஷ்மி டாலர் மட்டுமே காட்டுறேன். இதில் வந்து பேக் சைடு ஃபுல்லாகவே உங்களுக்கு க்ளோஸ்டு பேட்டர்ன் தான் வருது. நான் காட்டுற எல்லா கஜலக்ஷ்மியுமே அதே மாதிரி டாலர் பார்த்தீங்கன்னா ஹார்டின் செயின் 30 இன்ச்சஸில் தான் வரும். ஓகேவா? ஸோ அதுக்கேற்ற ப்ரைஸ் தான் உங்களுக்கு இருக்கும். எல்லாருக்குமே தெரியும் அந்த ஹார்டின் செயினும் ப்ரைஸ் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து உங்களுக்கு 30 இன்ச்சஸ் செயின் மட்டுமே அரௌண்ட் 700 750 அந்த ரேஞ்சில் இருக்கும். ஸோ டாலரோட சேர்த்து வரும்போது உங்களுக்கு அபவ் 1500 அந்த ரேஞ்சில் தான் வரும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1500 ஃப்ரீ ஷிப்பிங். ஃப்ரீ ஷிப்பிங் வந்து தமிழ்நாடு மட்டும்தான். அதர் ஸ்டேட் 50 ரூபா எக்ஸ்ட்ரா. இதை நோட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் மறந்துறீங்க, அதனால தான் நடுவு நான் சொல்லிட்டே இருக்கேன். ஸோ பேக் சைடு ஃபுல்லி க்ளோஸ். இதில் வந்து அந்த ட்ராப்ஸ் கிடையாது. ஒரு சில பேருக்கு ட்ராப்ஸ் பிடிக்காதுன்னு சொல்லுவீங்க. ஸோ இதில் வந்து ட்ராப்ஸ் இல்லை பாருங்கள். ஸோ நல்ல மல்டி கலரில் உங்களுக்கு க்ரீனு ரூபி ஒயிட் அந்த மாதிரி வந்திருக்கு. மேலே அந்த க்ரீடம் டைப் இருக்குது பாருங்கள். இதோட
உங்களுக்கு ப்ரைஸ் வந்து 1500 ஃப்ரீ ஷிப்பிங். இதில் கொடுத்துருக்க செயின் வந்து 30 inches செயின், அந்த ஹார்ட் இன் ஷேப் பட்ட செயின் அதில் நான் கொடுத்துருக்கேன். இதில் இருக்க எல்லா கஜலக்ஷ்மி டாலருக்குமே இந்த செயினை நான் கொடுத்துருப்பேன். ஏன்னா எல்லாருமே இந்த செயினை கேட்குறீங்க, அதனால் பர்டிகுலராக இந்த வீடியோவில் இது மட்டும்தான் இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து சேம் கஜலக்ஷ்மி அம்மன் டாலர் செயின்லேயே வந்து உங்களுக்கு வந்து கீழே ட்ராப்ஸ் வந்திருக்கு, மேலே வந்து அந்த கிரீடம் இல்லை, பட் அதே சைஸ் தான். பெரிய சைஸ் ஒரு சில பேர் வேணும்னு கேட்குறீங்க, அவங்களாம் இந்த வீடியோவை பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு 1400 ஒன்று கொடுத்துருந்தோம், அதோட சைஸ் எல்லாம் வந்து சின்னதாக இருக்குது, கொஞ்சம் பெருசாக கொடுங்கன்னு சொல்கிறீங்க. பெருசாக வேணுங்கிறவங்க பாருங்கள், சைஸுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் வேரியேஷன் இருக்கும். இதோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 1500 ஃப்ரீ ஷிப்பிங். 30 inch பட்ட செயின், டாலர் வந்து பெரிய சைஸ் தான் உங்களுக்கு. நல்லா கையில் வச்சு காட்டுற பாருங்கள். ஸோ அந்த அளவுக்கு பெரிய சைஸ் தான் உங்களுக்கு. யாருமே வந்து அன்லைக் பேசிஸ்க்கு ரிட்டர்ன் கிடையாது, அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நான் உங்களுக்கு ரியல் பிக்சர் ப்ரொவைட் பண்ணுறேன், ரியல் வீடியோ ப்ரொவைட் பண்ணுறேன், எல்லாமே பார்த்து தான் நீங்கள் வாங்குறீங்க. வாங்கினதுக்கப்புறம் எங்களுக்கு அது சின்னதாக இருக்குது, இது சின்னதாக இருக்குது, இது பத்தலை, அது பத்தலை அப்படி சொல்லி நம்ம வந்து மாற்ற முடியாது. ஏன் அப்படின்னா நீங்கள் பார்த்து தான் ரியல் பிக்சர் கையில் நான் வச்சு காட்டும் போதே உங்களுக்கு சைஸ் தெரியும். ரியல் பிக்சர் ரியல் வீடியோ தான் நான் ஷேர் பண்ணுறேன். இப்படி அன்லைக் பேசிஸ்க்கு நான் ரிட்டர்ன் வாங்கிட்டே இருந்தேன் அப்படின்னா நான் பிஸ்னஸ் பண்ணவே முடியாது. நிறைய பேர் இப்போ ரீசெண்டாக அந்த மாதிரி தான் அடிக்கடி என்கிட்ட கேட்குறீங்க. நான் இருந்தாலும் அவங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன், பட் நான் சொல்கிறேன் அந்த மாதிரி ஆப்ஷன் கிடையவே கிடையாது. இனிமேல்ட்டு நான் அதை பண்ணவே மாட்டேன். ஏன்னா நான் பிஸ்னஸ் வந்து பண்ண முடியாது, பிஸ்னஸ் நான் பண்ணவே முடியாது இந்த மாதிரி நான் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னா. உங்களுக்கு அனுப்பிட்டு மறுபடியும் அதுக்கு நீங்கள் ரிட்டர்ன் எனக்கு அனுப்பிட்டு மறுபடியும் உங்களுக்கு நான் வேறு ப்ராடக்ட் அனுப்பிட்டு, ஸோ இப்படி தான் ரொட்டீனாக வந்துட்டே இருக்குமே தவிர பிஸ்னஸ் இதில் நான் பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த டாலர் செயின்னா இதுவும் அதே ப்ரைஸ் தான், 1500 ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ அந்த டைமில் பேசிவிட்டு அதனால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. நெக்ஸ்ட் வந்து பியூர் ஒயிட் கலரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1400 ஃப்ரீ ஷிப்பிங் அந்த ரேஞ்சில் வரும். பியூர் ஒயிட்டு 30 inch செயின்னா. ஸோ இதுக்கெலாம் நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. கீழே ட்ராப்ஸ் இருக்குது. பியூர் ஒயிட் கலர் உங்களுக்கு வந்து ஹார்ட் இன் செயின். ஸோ அந்த மாதிரியான செயின்னா எல்லாத்துலேயுமே இருக்குது. இதில் வந்து ட்ராப்ஸ் இல்லாமையும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்து ப்ரொவைட் பண்ணுறது எல்லாமே குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ். அண்டு தான் உங்களுக்கு கையில் வச்சு காட்டும் போது அதோட சைஸ் தெரியும். கையில் வச்சு காட்டுறதே நீங்கள் சைஸ் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ நிறைய பேர் இப்போ என்ன சொல்கிறீங்க, டாலர் சின்னதாக இருக்குது, மாற்றிக்க முடியுமா, இயரிங் பெருசாக இருக்குது, மாற்றிக்க முடியுமா, எல்லாமே உங்களுக்கு காட்டி தான் நான் சேல் பண்ணுறேன். தயவு செஞ்சு பிஸ்னஸை வந்து பிஸ்னஸாக மட்டும்தான் பார்க்கணும். ஓகேவா? நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒருத்தவங்கள்ட்ட பேசிட்டேன் அப்படின்னா அதை அட்வான்டேஜாக எடுத்துகிட்டு அவங்க பண்ணி கொடுங்க சிஸ்டர், என்னை சிஸ்டர் மாதிரி நினச்சிட்டு பண்ணி கொடுங்க அப்படிலாம் நிறைய பேர் சொல்கிறீங்க. அதெல்லாம் பிஸ்னஸுக்கு சரி வராது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரியான ஒரு டாலர் செயின்னா இதில் வந்து இந்த மாதிரி செயின் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஹார்ட் இன் செயின் கூட மாற்றி தந்தாலும் தந்துடலாம். இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 999 1100 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ப்ரைஸ் ஸ்க்ரீனில் கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ பிஸ்னஸ் ரூல்ஸ் இது தான். அதே மாதிரி இப்போ ஏதாவது ஒரு இஷ்யூ அப்படின்னா உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் கொரியர் சார்ஜ் போட்டு அனுப்புங்க. ரிட்டன் கொரியர் சார்ஜ் நான் உங்களுக்கு போட்டு அனுப்புகிறேன்ல. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி காம்ப்ரமைஸ் தான் பிஸ்னஸில். இதுதான் ஏதாவது ஒரு டேமேஜ் அப்படின்னா நாங்கள் டேமேஜ் பொருளை உங்களுக்கு அனுப்ப மாட்டோம். டிரான்சிட் டேமேஜ் இருக்கும். அப்படி டிரான்சிட் டேமேஜ் இருக்கும்போது நீங்கள் கொரியர் சார்ஜ் 40 rupees 50 rupees போட்டு அனுப்புனீங்க அப்படின்னா ரிட்டன் அந்த ப்ராடக்ட்டை உங்களுக்கு எடுத்துகிட்டு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுக்கும்போது கொரியர் சார்ஜ் நான் தானே பேர் பண்ணுறேன். ஸோ வந்து அதுக்கு இதுக்கும் ஈக்குவல் ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த கஜலக்ஷ்மி டாலர் தான். இதோட ப்ரைஸ் எல்லாமே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. 1400 1450 அந்த ரேஞ்சில் இருக்கும். இதோட சைஸும் பார்த்துக்கோங்க. ஸோ இதில் ஏன் ப்ரைஸ் எல்லாமே அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த செயின்காக தான். இந்த செயின் வந்து ரொம்ப காஸ்ட்லி. ஸோ அதனால தான் இதோட ப்ரைஸ் அதிகமாக இருக்குது. இல்லை எங்களுக்கு இந்த கஜலக்ஷ்மி டாலர் கொடுங்க, வேறு செயின் நான் மாற்றிக்கிறேன் அப்படி சொன்னால் உங்களுக்கு ப்ரைஸ் கம்மியாகும். 1200 1250 அந்த அளவுக்கு ரேஞ்ச் கம்மியாகும். டிபெண்டிங் அப்பான் அந்த ப்ரைஸோட அந்த செயினோட ப்ரைஸை பொறுத்து உங்களுக்கு வந்து கஜலக்ஷ்மி அம்மன் டாலரோட ப்ரைஸ் வேரி ஆகும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரீப்ளேஸ்மெண்ட் ப்ரொசீஜர் நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாதவங்க எனக்கு இண்டிவிஜுவலாக மெசேஜ் பண்ணுங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக வந்து 100% வந்து நம்மளோட ப்ராடக்ட் வந்து குவாலிட்டியான ப்ராடக்ட் தான். ஸோ நீங்கள் நம்பி வாங்கலாம். வாங்கும்போது கொஞ்சம் பார்த்து வாங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறத பார்த்து வாங்க. ஏன்னா நான் ப்ரொவைட் பண்ணுறது ரியல் வீடியோ, ரியல் பிக்சர். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.